வணக்கம் மக்களே, இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மைக் டெஸ்ட் 1 2 3 நிகழ்ச்சியோட உங்கள் எல்லாருமே சந்திக்கிற சந்தோஷம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வெள்ளவதிக்கு வந்திருக்கிறோம். ஒரு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். ஒரு சூப்பரான ஒரு கேள்வி வச்சிருக்கிறோம். எல்லாருமே ஸ்கூல் போயிருப்போம் இல்லையா? அப்படி ஸ்கூல் போகிற டைமில் எல்லாருக்குமே பிடிச்ச பாடம் அப்படின்னு இருக்கும், பிடிக்காத பாடம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படி நீங்கள் ஸ்கூலில் மிஸ் பண்ண சப்ஜெக்ட் என்ன அப்படின்றத இன்றைய தினம் நாங்கள் கேட்க போகிற கேள்வி. அந்த கேள்விக்கு இங்கே இருக்கக்கூடியவங்க என்னெல்லாம் பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். பிடிக்காத சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த பாடத்தை இன்றைக்கி எப்படியாவது கட்டடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அப்படி நீங்கள் ஸ்கூலில் படிக்கிற டைமில் எந்த சப்ஜெக்டை கட்டடிச்சிருக்கீங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். வணக்கம். உங்கள் பேர்? தர்ஷினி. விஜயசாந்தி. சாதாரண சாந்தி இல்ல, விஜயசாந்தி. வணக்கம். உங்க பேர்? பிரேம். வணக்கம். வணக்கம். உங்க பேர்? தனுஷா. உங்க பேர்? வனோஜா. வனரோசா. ஒரு சின்ன கேள்வி. வணக்கம். வரவும் போறவங்களா நீ சேர்த்து வச்சுக்கப்பா. உங்க பேர்? விஜயகுமார். தர்ஷினி. எவ்வளவு நாள் ஒர்க் பண்றீங்க? 3 மாசம். சொந்த இடம்? ஹேட்டன். சரி. ஆமாம், விஜயசாந்தி. சரி, ஓகே. எவ்வளோ நாள் இங்கே வந்து ஒர்க் வந்து? ஒரு 9 months. 9 மாதம் தான் ஆகுதா? சொந்த இடம்? ஹேட்டன். சொந்த இடம் இதுவா? இல்லை நான் ஹேட்டன். சொந்த இடம் ஹேட்டன். இப்போ இங்கே கொழும்புல இருக்கிறேன். சொந்த இடம்? பண்டாரோல. அப்படியா? இது வடரோசால மனோஜா. சரி, ஓகே. சொந்த இடம்? ஹேட்டன். சரி, ஓகே. எவ்வளோ நாள் இங்கே வந்து ஒர்க் பண்ணுறீங்க? ஒரு 6 months இருக்கும். வணக்கம். உங்கள் பேர்? அருணி. எப்படி இருக்கீங்க? விஜயகுமார். எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுறீங்க? நான் 2 வருஷம். 2 வருஷம் ஒர்க் பண்ணுறீங்களா? சரி, கண்டிப்பாக ஸ்கூல் போயிருப்போம் தானே? ஸ்கூலில் வந்து பிடிச்ச பாடம் அப்படின்றதாலுமே கூட இந்த பாடத்துக்கு எப்படியாவது கலண்டுறணுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் இருக்கும் இல்லையா? அப்படி நீங்கள் கட்டடிச்ச சப்ஜெக்ட்னா ஸ்கூல் டைமில்? சரி, முதல்ல இருந்து இடத்த காலி பண்ணுவான். போர் அடிக்க தூசன. இங்கிலீஷ் மேக்ஸும். ஐயோ, மெண்டல் மேக்ஸ் டீச்சர். ஐயோ, எனக்கு பெரிய சார் சிவி ராமன் நினைப்பு. போர்ட்ல சாக் வச்சா எக்ஸியும் ஒய் போடாம கையை எடுக்கவே மாட்டான். ஹேட்டன். சரி, ஸ்கூல் போயிருப்பீங்க தானே? ஸ்கூலில் வந்து என்னதான் ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட் அப்படின்னு இருந்தாலுமே பிடிக்காத சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த பாடத்தை இன்றைக்கி எப்படியாவது கட்டடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அப்படி நீங்கள் ஸ்கூலில் படிக்கிற டைமில் எந்த சப்ஜெக்டை கட்டடிச்சிருக்கீங்க? மேக்ஸா? நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்க வாத்தியாருங்க. வாத்தியார் மாதிரியா இருக்க நீ? வாத்தியார்னா கையை எடுத்துக்க மாட்டோம். சரி, ஸ்கூல் போயிருப்பீங்க தானே? ஸ்கூல் படிக்கிற டைமில் எல்லா பாடமும் நமக்கு பிடிச்ச பாடமாக அமையாது. ஏதாவது ஒரு பிடிக்காத சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கும். அப்படி பிடிக்காத ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா எது? கட்டடிச்சிருக்கீங்களா அந்த சப்ஜெக்ட் அப்படின்றது தான் இன்றைய தினம் நாங்கள் உங்ககிட்ட கேட்க போகிறோம். அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸை பார்த்தேன். கூடுதலாக மேக்ஸ். பண்டாரவல. சரி, ஸ்கூல் போயிருப்பீங்க தானே? ஸ்கூலில் வந்து நிறைய சப்ஜெக்ட் பிடிச்சாலுமே கூட சில சப்ஜெக்ட் பிடிக்காம சப்ஜெக்ட் வந்து இருக்கும் இல்லையா? அப்படி நீங்கள் கட்டடிச்ச சப்ஜெக்ட் என்ன? மேக்ஸ் தான். பிடிக்கவே பிடிக்காதா? பிடிக்கும். ஆனால் பிடிக்காது. வரும் ஆனால் வராது. 6 மாதம் இருக்கும். சரி, ஓகே. உங்களுக்கு வந்து ஸ்கூல் போகிற டைமில் பிடிக்காத அப்படின்ற ஒரு பாடம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? இருங்க, கேள்வி நான் என்ன முடிக்கலாமா? அப்படியே பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா. சரி, ஓகே. ஸ்கூல் போகிற டைமில் வந்து கண்டிப்பாக ஒரு சப்ஜெக்ட் வந்து பிடிக்காத சப்ஜெக்ட் இருக்கும் இல்லையா? அப்படி நீங்கள் கட்டடிச்ச சப்ஜெக்ட் என்ன? பொலிட்டிக்கல். மற்றபடி O level டைம்லலாம் எதுவுமே இல்லை. A level மட்டும் பொலிட்டிக்கல் பிடிக்காது. யார் படிப்பிச்சா? பேர் சொல்லணும். ஒவ்வொருத்தருக்கு வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துடும் போல் இருக்கா. சரி, உங்களுக்கு வந்து இப்போ ஸ்கூல் போயிருப்பீங்க தானே? ஸ்கூலில் பிடிச்ச சப்ஜெக்ட் அப்படின்றதாலுமே பிடிக்காத சப்ஜெக்ட் அப்படின்னு இருக்கும். கட்டடிச்சிருப்போம் அந்த சப்ஜெக்ட். அப்படி நீங்கள் ஸ்கூல் போன டைமில் கட்டடிச்ச சப்ஜெக்ட் என்ன? கட்டட சப்ஜெக்ட்னா ஸ்கூலுக்கு போயிட்டு பஸ்ஸுக்கு போயிட்டு பஸ்ஸில் ஏறிட்டு திருப்பி இறங்கி வந்தது தான் சப்ஜெக்ட். என்னென்ன கொடுமை எல்லாம் பார்க்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியலையே. சரியா? ஸ்கூல் போகிறதுக்கே வந்து கொஞ்சம் கலை தானே? ஸ்கூலுக்கு போகாமல் கட்ட அடிச்சுட்டு இப்போ போய் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் வெளியில் போய் கிரவுண்டில் விளையாடுறது அந்த மாதிரி சப்ஜெக்ட் தான் அது. அந்த மாதிரி தான். உங்களுக்கு ஏதாவது விளங்குதா? கர்மம். இங்கிலீஷும் 2 பாடம். 2 பாடத்துக்கு ஒரு பாடம் இல்லை, 2 பாடம். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? வேண்டானா விட்டுருவீங்களா? ஆரம்பிச்சுக்கங்க. 2 பாடம். சரி, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து 2 சப்ஜெக்ட் இருக்கும் தானே? அப்போ அடுத்தடுத்து சப்ஜெக்ட் வரும்போது கண்டிப்பாக அந்த டைமுக்கு கட்டடிச்சிட்டு போயிடுவீங்க எங்கேயாவது? அப்படியா? அது நடக்கும். ஏதாவது சொல்லிட்டு போகிறது. வரலையே. சரி, என்ன அப்படின்னா இப்போ ஸ்கூலில் வந்து கட்டடிச்சிருப்பீங்க, எல்லாம் ஓகே. இப்படி கட்டடிச்சு என்னைக்காவது யார்கிட்ட சரி டீச்சர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு இடம் 2 இடமா இருந்தா நான் இருக்கும் 1000 இடத்துல வாங்கி தொலைஞ்சிருக்கேன் நானு.
மாட்டியிருக்கேன், ஏச்சு வாங்கியிருக்கேன், அடி வாங்கியிருக்கேன். நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுடா அந்த உடம்புல. அப்படி ஒரு அடிடா அது. சரி மேக்ஸ் டீச்சர் யாரு? சார் தான். யாரு சொன்னோம். இல்ல சொல்லுங்க. இப்ப அவர் வந்து தேடி அடிக்க போறதெல்லாம் இல்லையே. அடிக்க மாட்டாரு, கண்டக்ட் இருக்காரு. எதுக்கு சொல்லணும்? ஏன் சொல்லணும்? சரி சொல்லுவார்ல. சரி நம்ம ரொம்ப படுத்திருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவார் இல்லையா? அதுக்காக யாரு? ஆமா அப்படி யாரா உன்னை டார்ச்சர் பண்றவன்? இந்தா பாப்பீங்க. யாரா அவன்? எங்கடா இருக்கான்? இருங்க டேய் இவனை தூக்கிட்டு போய் கை கால முடிச்சு கொண்டாங்கடா. பேனட்ராஜ். சரி ஓகே. அப்படி மேக்ஸ் மட்டும் தானா இல்லாட்டி அதை தாண்டி ஒரு சப்ஜெக்ட் இல்லையா? வாங்க உண்டா பத்தாதா? திரி வேணுமா? பொதுவா எல்லாருக்கும் மேக்ஸ் பிடிக்கல. எனக்கு மேக்ஸ் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. மேக்ஸ் பிடிக்கும், வராது. அது எங்க இருக்கு? நெக்ஸ்ட் வராது என்ன கூப்பிடுறீங்க? இதெல்லாம் மேக்ஸுக்கு கட் அடிச்சிருக்கிறோம். கட் அடிச்சுட்டு அடுத்த நாள் அடி வாங்கியிருக்கிறோம். சரி யார் படிப்பிச்சா? பிரகாஷ். சரி இப்படி அவங்க வர வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறது. வரலாட்டி அப்பா இன்னைக்கு வரலடா, இன்னைக்கு ஒரு படத்துக்கு நம்ம தப்பிச்சோடா அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும். அப்படியா? மேக்ஸ் மட்டும் தானே, வேற எந்த சப்ஜெக்டும் அப்படிலாம் இல்லை? ஹிஸ்ட்ரி, ஜியோகிராஃபி அப்படிலாம் எதுவுமே இல்லை? அதெல்லாம் பிடிக்கும். இப்போ ஃபீல் பண்ணுறீங்க? எல்லாம் மிஸ் பண்ணுறேன் ரொம்ப. ஸ்கூல் லைஃப். சரி இதை தாண்டி ஒரு சப்ஜெக்ட் பிடிக்கல அப்படின்னா அப்படி எதுவும் இருக்கா? இல்லை. சரி அப்போ அது வேணாமா? பொலிட்டிக்கல் பிடிக்காது. அப்போது அந்த சப்ஜெக்ட் வந்தால் என்ன செய்வீங்க? கிளாஸ் டைமில் பெரும்பாலும் கிளாஸ் கட் பண்ணிடுவோம். ஸ்கூல் டைமில் இருக்கணும் கட்டாயம், அதனால. சரி அப்படி எதுவும் கட் பண்ணி அடி எதுவும் வாங்கி இல்லாட்டி சம்பவம் எதுவும் நடந்திருக்கா? நிறைய நடந்திருக்கேன். ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு சம்பவம் சொல்லலாமே. ஸ்பெஷலாக அம்மா அப்பாவை கூப்பிட்டு வச்சு அப்படியெல்லாம் இல்லை. சார் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். சரி ஓகே. அப்போ மற்றபடி மற்ற சப்ஜெக்ட்லாம் ரொம்ப பிடிக்குமா? இப்போதான் ஃபீல் பண்ணுறீங்க அப்படியா? இல்லை கட்டடிச்சதே ஓகேன்னு சொல்கிறீங்களா? ரிசார்ட்டில் படிச்சிருக்கலாமே அதெல்லாம் யோசிச்சிருக்கேன். அப்ப புரியல, இப்ப புரியுது. சரி யார் டீச்சர் அப்படின்னா மேக்ஸுக்கும் இங்கிலீஷ்க்கும் யார் உங்களுக்கு வந்து டீச் பண்ணா? எட்டன் ஸ்கூலில் தான் படித்தேன், பத்தனை. அது பிரபா டீச்சர்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவசரப்பட்டு அவனை தப்பா பேசிட்டோமே. ஹிஸ்ட்ரி, ஜியோகிராஃபி அப்படிலாம் எதுவுமே இல்லையா? ஹிஸ்ட்ரி ஃபேவரட் படம். ஹிஸ்ட்ரி வந்து ஃபேவரட் படம் தான். பிடிக்குமா? அது யார் டீச் பண்ணா? அது வந்து சதாசிவம்னு ஒரு சார். சதாசிவம் இருக்காப்லையா? சரி அப்போ ரொம்ப நல்ல பிள்ளை. ஒரு பாடம் மட்டும் தான் பிடிக்கல, அது மட்டும் தான். அப்போ ஸ்கூலில் சார் வரும்போதே இன்னைக்கு வந்திருக்காரா வரலையா அப்படின்னு சொல்லி 10 பேர்கிட்ட கேட்டிருப்போம். வரும்போது நம்ம வீட்டை தாண்டி தான் ஸ்கூல் போகணும், அதனால வீட்டிலேருந்தே எட்டி வந்துடுவேன். வீட்டில் தான் எட்டி பார்த்துட்டு சார் போனால் அப்படியே ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு இன்னைக்கு போகக்கூடாது ஸ்கூலுக்கு கட் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லி இருந்துருவீங்களா? அப்படி பயம்லாம் இல்லை, பிடிச்ச படம்னால போகலாம். மேக்ஸுக்கு மேக்ஸுக்கு சிக்கல் தான். சிக்கல் சாரித்தே. இந்த சிக்கல்ல சிக்கி எப்படி ஜெயிச்சு வரான்னு பாப்போம். கட் பண்ணதுக்கு அது நிறைய சம்பவம்லாம் பண்ணியிருக்கீங்க. இப்போ மிஸ் பண்ணுறீங்களா ஸ்கூல் லைஃப்பை? கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். சரி யார் மேக்ஸுக்கு வந்து உங்களுக்கு படிச்சு கொடுத்தது? எங்களுக்கு மேக்ஸ் வந்து நான் படிக்கும்போது நந்தகோபால் சார்னு சொல்லி மேக்ஸ் டீச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் நந்தகோபால், பிரபா சார், அவங்க நந்தகோபால் சார் தான் எங்களுக்கு கூடுதலாக மேக்ஸ். எங்கடா கட்டடிச்சிட்டு ஓடுறீங்க? கோபால் சார் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? அந்த கோபாலே சரி பிடிக்காத படம் அப்படின்னு இருந்தாலுமே அவங்க வார வரைக்கும் பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு வருவாங்களா மாட்டாங்களா? வரலாட்டி அப்பா சந்தோஷம், இன்னைக்கு மேக்ஸ் கட்டுப்பா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் எதிர்பார்த்து கற்றுக்கீங்களா? இருக்கும். சரி இப்போ ஃபீல் பண்ணுறீங்களா அந்த மாதிரி விஷயத்தை பண்ண? ஸ்கூல் லைஃப் வந்து என்ன எனிடைமே பார்க்கும்போது அந்த மாதிரி வாழ்க்கை அமையாது. அந்த மாதிரி திருப்பி நம்ம தேடி போனாலும் கிடைக்காது. திருப்பி அந்த சப்ஜெக்ட்டுக்கு போகணும்னு தோண்டும். என் நேரமும் மனசு உறுத்துவே. அவங்க எக்ஸ்பர்ட்டுக்கு வந்தாவே ஐயோ எனக்கு பயமாக தான் இருக்கும். அவன் நம்மள நிதானமா தப்பா பேசுறான். ஏன் ஆத்தா பல்ல அப்படி இருக்கு? என்னமா ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்குற? சரி அப்போ டீச்சர் வர்றாங்களா வரலையான்னு சொல்லி அப்படியே வர்ற வரைக்கும் பார்த்துட்டு இருக்குது. அப்பா வரல அப்படின்னா இன்னைக்கு வரலடா தப்பிச்சோம், அது ஹாப்பியாக இருப்பேன் நான். எல்லாரும் ஹாப்பியாக தான் இருப்போம். சரி அப்படி டீச்சருக்கு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா? எல்லா ஷாட்டும் டைட்டா ஆட்டிக்கிட்டே இருக்கணும். அதான் இப்ப யூத் ட்ரெண்ட். எல்லா சாட்டையும் ஆட்டினா தான் இண்டஸ்ட்ரி ஆட்ட முடியும். ஆட்டுவோம். இல்ல பட்ட பேர்லாம் வச்சிருப்போம், அப்படி சொல்லக்கூடிய மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஓகே ஷேர் பண்ணலாம். சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. இப்படியெல்லாம் வச்சது இல்ல. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே. அவங்க ரொம்ப நல்ல பசங்க, அடிச்சா கொன்றுவாங்க. இப்பதான் சொன்னா இன்னைக்கு வீட்டுக்கு வரல, அப்ப இருக்கு வச்சிருக்கு. எத்தனை தடவை கட் அடிச்சிருக்கீங்க? கட் அடிச்சு மாட்டி இருந்திருக்கீங்களா? மாட்டினது கிடையாது, சரியான பதில் சொல்லிடுவோம்.
சரியான பதில் சொல்றீங்க. உங்க பாடம் எனக்கு பிடிக்கல, அதனால நான் கட் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சரியான காரணத்தை சொல்லிடுங்க. பேசாம போறியா வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா? உங்களுக்கு ஒரு மரியாதை பிடிக்காட்டி இருந்து படிச்சுட்டு போவோம். மரியாதையான பிள்ளைங்க அப்படியா? பிடிக்கலாட்டியும் இருந்து படிச்சுட்டு பண்ணணும் உங்களுக்காக. சரி ஓகே. இப்போ ஃபீல் பண்றீங்களா? பாரு இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்காந்துட்டு வாயை கிண்டது. ஃபீல் பண்ணுறோம், மிஸ் பண்ணுவோம் ஸ்கூல் லைஃப் மிஸ் பண்றீங்க. பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். அவங்க தான் ஹிஸ்டரி ஜியோகிராஃபி எல்லாம் வந்து படிப்பாங்களா? அந்த பாடத்துக்கு தான் கொட்டாய் விட முடியும் இல்லையா? படிச்சு டிகிரி வாங்குறதுன்னு முடிவு பண்ணி வந்திருக்கேன். பக்கத்துல உட்காந்து கொட்டாயை விட்ட வாயில ஒரு பல்லு கூட இருக்காது. விட மாட்டேன். இருக்கு, கண்டிப்பாக இருக்குது. அன்றைக்கி ஒரு லீவ் எடுத்துட்டாலும் நான் இப்போ அது வரலையே. கண்டிப்பாக இருந்தது, அது இருந்தது. அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் சில பேத்துக்கு எங்களோட நாங்கள் ஒரு குரூப் ஒன்று இருக்கிறோம். எங்களை நெக்ஸ்ட் டே சொல்லி வரலையே கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. எனக்கும் பாவமாக தான் இருக்குது, சொன்னால் செய்கிறானுங்களே. சரி, நமக்கு அப்படி இருந்தாலும் சில நம்ம கிளாஸ்லேயே இருப்பானுங்க, இன்னைக்கு மேக்ஸ் சார் வரல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களும் இருக்காங்கல்ல. ஃபர்ஸ்ட் பெல் அடிச்சு 2 minutes 28 seconds ஆயிடுச்சு, இன்னும் எந்த டீச்சரும் வரல. அநேகமா இது ஃப்ரீயான்னு நினைக்கிறேன். நான் போய் சப்ஸ்டியூஷனுக்கு மேக்ஸ் சார் கூட்டிட்டு வரேன். இருக்காங்க அப்பா இருக்கிறாங்க. இப்போ அவங்க அப்படி இருந்தவங்க தான் இன்றைக்கி டீச்சராக இருக்கிறாங்க. மேக்ஸ் டீச்சர், இங்கிலீஷ் எல்லாம் டீச்சராக இருக்கிறாங்க. பாடம் எடுக்கிறாங்க. அதே இப்போ போவே இல்லாது ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் மீட் பண்ணுவோம். காவதிக்கு போனால் மீட் பண்ணுவோம். அது அப்படி தான். சரி, ஸ்கூல் படிக்கிற நேரம் ஒரு இந்த பாடம் பிடிக்காது அப்படின்லாம் எதுவுமே இல்லை? அப்படி ஒன்றும் இல்லை. எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி போகிறதே அரிது, போனாலும் போய் படிப்பீங்க. மற்றபடி பிடிக்காத பாடம் கட்டடிக்கிறதால. சரி, மாட்டிருக்கீங்களா ஸ்கூல் போகாம? வீட்டில் மாட்டல, இது வரைக்கும் மாட்டல, இனி மாட்டிக்கலாம். சிரித்து என்னை ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? இல்ல, இப்ப வந்து தேடி வந்து அடிக்க முடியாது தானே. ஏலாத்தான் நான் இங்க இருக்கேனே. வந்தேன்னு வச்சுக்க, தண்ணிக்குள்ள தூக்கி போட்டு அமுக்கி கல்ல தலையில போட்டு கொண்டு விடுற ஆஸ்கல். அப்ப அப்படியெல்லாம் இல்லையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, மரியாதைன்னு இருக்குது எனக்கு கொஞ்சம். சரி, கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா? சரி, பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேடா பார்வை, அங்க என்ன பார்வை? இவங்கதான் இங்க இருந்து அங்க போயிட்டாங்களே, இதுக்கு மேல போனா ரோட்ல பாருங்க எவ்வளவு எங்க இருக்கு 10 எங்க இருக்கு? 8ல தான் இருக்கு. டேய் ஏன்டா? இங்கிலீஷ்னா ஃபன் தான். நீங்க ஃபன் பண்ணுவீங்க போல டீச்சரை வச்சு. நீங்க மட்டும் அப்படியே ஃபன் பண்ணி கிழிச்சிட்டீங்க. உன்னை டிஆர் காலத்துல இருந்து பாத்துனுக்குறேன். மூடி நோக்கறேன், பருப்பி மாட்டேன். சரி, முடிஞ்சு. அதெல்லாம் நீ சொல்லக்கூடாதா? ஆர்டர் பண்ணது நானு. ஆனா இப்போ ஃபீல் பண்றீங்க அப்படியா? சொல்லுங்க சார். ஃபீல் பண்றோம், மிஸ் பண்றோம் ரொம்ப. இப்போ யார் பேசுவீங்களா டீச்சர்ஸோட, ஃப்ரெண்ட்ஸோடலாம்? பிடிக்காத பாடம் மேக்ஸ். சரி, கட் அடிச்சிருக்கீங்களா அப்படியே அந்த சப்ஜெக்ட்டை? மேக்ஸ் தான் கட் அடிச்சிருக்கீங்க. அது தாண்டி வேறு சப்ஜெக்ட் எதுவுமே கட் அடிச்சதில்ல? ஜியோகிராஃபி, ஹிஸ்ட்ரி அப்படிலாம்? பொலிட்டிக்கல் ரொம்ப தூங்க வைப்பாங்களா? யார் டீச்சர்? வேணாமே. சரி ஓகே. அப்போ மேக்ஸ் டீச்சர் அது வேணாமா? சரி, இது கட் அடிச்சு மாட்டிக்கிட்டு இருந்த ஏதாவது சந்தர்ப்பம் இருக்கா, சம்பவம் நடந்திருக்கா? ஆஃபீஸ் கிட்ட எல்லாம் நின்றுருக்காது பழக்கம் இருக்கு. ஆஃபீஸ் கிட்டலாம் நின்றுருக்கீங்க. சரி, அம்மா அப்பாவை கூப்பிட்டு வச்சு இப்படிலாம் சம்பவம் பண்ணதில்ல? அப்படியா? அந்த அளவுக்கு மாட்டிக்கிட்டதில்ல. ஸ்கூலில் டீச்சர் இறங்கி வரும்போதே அப்பா இன்னைக்கு வரலடா, நம்ம இன்னைக்கு தப்பிச்சோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்களே? நல்லா ஃபீல் பண்ணியிருக்கோம். இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒன்று இருக்கு. வணக்கம், அருள். இவர் தான் எங்களோட கேமராமேன். கண்ணு தெரியாத கண்ணாடி கழட்டுறோம், பாத்துக்குங்க. அந்த மூஞ்சியை பார்த்து பேசுற விட இந்த செவத்தை பார்த்து பேசுவா. நான் பேசிட்டு இருக்கேன். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிக்காது? எனக்கு வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் பிடிக்கும். உடாம்பார் டூப்பு. பிடிக்காத சப்ஜெக்ட் எதுவுமே இல்லை. எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லை. எல்லா படத்துலயும் 100க்கு 100 மார்க்ஸ் எடுத்தீங்க. ஓ, நம்பு ப்ரோ, நீங்களும் நம்புங்க ப்ரோ. நம்பிட்டேன் ப்ரோ. சரிப்பா அப்படின்ட்டு இல்லை, 100க்கு 100 அப்போ எடுக்கிற பாடங்களும் இருக்கு. என்னன்னா நம்ம கிளாஸ்க்கு போகிறதே ஒரு ஃபன் தான், அதையே மிஸ் பண்ணுவானே. ஹாய் மச்சான், இன்னைக்கு நம்ம நமிதாவுக்கு நியூ பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண போறோம். கொஞ்ச நாள் தான் படிக்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு நீங்க சார் மரம் வச்சு செஞ்சிருப்பீங்க போல, ஃபன் பண்ணிருப்பீங்க போல. இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா. சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க. இல்லை, எங்களோட கிளாஸ்ல எந்த பசங்களுமே வந்து இடையில போக மாட்டாங்க. என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் படிப்புல. ஸ்டூடண்ட்ஸ்னா உங்களை மாதிரி தான் இருக்கணும். எல்லாம் ஃபுல்லா முடிய மட்டும் நிற்பாங்க. சேர வெயிட் பண்ண வச்சு படிப்போம். உங்க அறிவுக்கும் திறமைக்கும் நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கே நீதிபதி ஆக வேண்டியவர். நீங்க 3ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆனதுனால கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு.
இவர் அருமை தெரியாம நாங்க தான் வந்து இவர் வருகை. இதே மாதிரி என் வாலிப வயசுல எனக்கு ஐடியா சொல்ல ஆள் இல்ல. ஐடியா மட்டும் சொல்லியிருந்தான் புடிங்கிருப்ப. கேமராமேன் ஆஃபீஸ்ல சேர்த்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்கூல் போற டைம்ல எல்லா பாடமும் ரொம்ப எல்லா பாடம் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னன்னா நாங்க எல்லாம் நினைச்சோம் என்னன்னா இவர் ரொம்ப கட்டடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி இவர் வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் அப்படியே பெர்ஃபெக்ட்டா விளங்கும்டா நாரப்பயல. சரி, இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு கேள்வியோட நாங்கள் வெள்ளவத்திக்கு வந்திருந்தோம். அந்த கேள்விக்கு சூப்பராக பதில் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்க எல்லாருமே இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஒளிப்பதிவாளர் அருளுடன் நான் உங்கள் வினோதினி. வணக்கம் நேர்களே. பாட்டெல்லாம் படிக்க சொல்லவே இல்லை. இந்த தடவை கட்டடிச்சிருக்கீங்க. கட்டடிச்சு மாடி எடுத்துருக்கீங்களா? மாட்டினது கிடையாது. சமயப்படுத்த கொட்டாயாரு. சரி, கண்டிப்பா. ஹலோ லைட் அடிச்சு, ஹலோ 1 2 3